ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவுட்டோர் தமிழன். நம்ம சேனல் வந்து 7000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆயிருச்சுங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ். அதே மாதிரி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிளைமேட் வந்து ரொம்ப கொஞ்சம் சில்னஸாக இருக்குது வெளியில். ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock 5:30க்கு மேலே ரொம்ப கோல்ட் ஆயிடுது. அதனால நம்ம இந்த வெயில் அடிக்கும் போது மட்டும் இந்த கிரீன் நெட்டை வந்து மேலே வந்து இந்த மாதிரி ஊக் போட்டு மாட்டி வச்சிருவோம் ஏர் ஃப்ளோக்காக. ஈவினிங் ஒரு 5:30 அந்த டைம் ரேஞ்சில் இந்த கிரீன் ஷேட் நெட் எல்லாம் வந்து நம்ம வந்து கீழே இறக்கி விட்டுருவோம் ஃபுல்லாக. ஸோ நைட்டில் கொஞ்சம் நம்ம ஏவேரிக்குள்ளே வந்து கொஞ்சம் இந்த சில்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாத்தையும் இறக்கி விட்டாச்சு. ஏன்னா ரொம்ப சில்லுன்னு ரொம்ப காற்று அடித்தாலும் பேர்டுக்கு ஈஸியாக கோல்ட் ஆயிரும். அதே மாதிரி இந்த கேஜை நம்ம கவர் பண்ணோம்னா பின்னாடி இருக்க கேஜ்லாம் கூட கொஞ்சம் ஏர் ஃப்ளோ வந்து அந்த சில்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இது வந்து ஒரு பிப்ரவரி ஸ்டார்டிங் வரைக்கும் கொஞ்சம் சில்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் சம்மர் சீசன் வந்த அப்புறம் இதெல்லாம் நம்ம பண்ண தேவையில்ல. அப்போ ஏர் ஃப்ளோ கண்டிப்பாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 5:32 ஆகுது. ஸோ இப்போயே நம்ம எல்லாத்தையும் வந்து அந்த கிரீன் ஷேட் நெட்லாம் இறக்கியாச்சு கீழே. இந்த சைடும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கு. ஏன்னா பேர்டுக்கு வந்து ஈஸியாக வந்து கோல்டு வந்து அஃபெக்ட் ஆயிரும் இந்த கிளைமேட்டில். அப்படியே அந்த தும்புற மாதிரிலாம் பண்ணும். இந்த மாதிரி டைம்ல அந்த கற்பூரவள்ளி, துளசி, அப்புறம் தண்ணியில மஞ்சள் கலந்து வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஏதாச்சும் ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக் நீங்க வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அது கூட கொடுக்கலாம். இந்த டைம்ல பேர்டு பயங்கரமா வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு 5:30 ஒரு 4:30 ஈவினிங் டைம்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 50 வாட்ஸ் பல்ப் வந்து நம்ம கேஜ் கிட்ட போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும் போது பேர்ட்ஸ்க்கு ஹீட் தேவைப்படுதுன்னு அதை ஃபீல் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா அந்த லைட் கிட்ட போய் நிற்கும் பேர்டு. நீங்க வந்து டெரஸ்ல வச்சிருக்கீங்க, கொஞ்சம் ரொம்ப கோல்டா இருக்கு, பேர்டுக்கு கோல்ட் ஆயிரும் நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன லைட் 50 வாட்ஸ் லைட்டை வந்து பேர்டு வந்து அந்த ஒயரை வந்து கடிக்காத மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. ஏன்னா அது கடிச்சிச்சுன்னா இந்த வீட்டில் வந்து ட்ரிப் ஆயிரும். அப்புறம் இப்போ வந்து லாக்டவுன்லாம் வந்துருச்சு, கோவிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது கேஸ் தமிழ்நாட்டில். அதனால கொஞ்சம் சீட்ஸ்லாம் நீங்கள் நிறைய அட்வான்ஸாக வந்து வாங்கி வச்சிருங்க. ஒரு 1 month 2 months என்ன தேவையோ அது நம்ம சீட்ஸ் வாங்கி வச்சது நல்லது. இப்போ நம்மகிட்ட சீட்ஸ்லாம் காலி ஆயிடுச்சு. தெனை இருக்கு, ரெட், அதாவது ரெட் மில்லட் இருக்கு, அதாவது ரெட் கலர்ல இருக்கும் தெனை. அது இல்லாம பக்வீட் இருக்கு. இந்த 3 மட்டும் தான் இருக்கு. எல்லா சீடும் காலி ஆயிடுச்சு. ஆர்டர் போட்டாச்சு, ஒன்றும் வரல சீடு. லாக்டவுன் வர வரப்போது. அப்புறம் நம்ம சீடு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. டிமாண்ட் அதிகமாயிரும், வாங்க முடியாது, நம்மளால வெளியே போக முடியாது. அதனால கண்டிப்பா சீட்ஸ்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த சீசன்ல கொஞ்சம் கோல்டு கிளைமேட்டா இருக்கும்போது ஆப்பிரிக்கன்ஸ் நல்லா ப்ரீட் ஆகும். பட் காக்டெயில்ஸ் கொஞ்சம் ப்ரீடிங் வந்து ஆப்பிரிக்கன் கம்பேர் பண்ற அளவுக்கு ஈக்குவலா இருக்காது. கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். பேர்ட் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். இந்த பேர்ட்லாம் வந்து ஒரு 4 to 6 சிக் தாராளமா கொண்டு வரும். பட் ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா 2 சிக்கு தான் கொண்டு வந்தது. அந்த 2 சிக்குமே பாத்தீங்கன்னா ஃபெதர் பிளக்கிங் பண்ணிருச்சு. இது வரைக்கும் ஒரு 10 கிளச் அந்த பேர்ட்ல எடுத்திருப்போம். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாட்டி கூட பண்ணதில்லை. பட் எல்லாமே சம்மர் சீசன்ல தான் நான் ப்ரீட் பண்ணது. வின்டர்ல இந்த வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு ப்ரீட் பண்ணும்போது இந்த இஷ்யூ வந்துருச்சு. ஸோ அதனால எல்லாம் பேரையும் ப்ரீடிங் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. நம்ம நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலயும் நம்ம பாக்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்ல வந்து ரெட் கலர்ல டேப் எதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், டேப் இருக்கு. அது வந்து உள்ள சிக் இருக்குன்னு அர்த்தம். அப்பா காலைல வந்து ஃபீட் பண்ண வந்தாருன்னா அவர் வந்து பார்த்து கரெக்டா ஃபீட் பண்றதுக்காக. அடுத்த சீசனுக்கு வந்து பாக்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், கிளீன் பண்ணி ரெடி பண்ணி. ஸோ ஈஸியா இருக்கும் ப்ரீடிங் டைம்ல நம்ம எடுத்து அப்படியே மாட்டுறதுக்கு. பேர்ட்லாம் இப்போ ப்ரீடிங்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2 months ஆகுங்க ப்ரீடிங் போடுறதுக்கு. இப்போதைக்கு நம்மள்ட்ட எதுவும் சேல்ஸ் எதுவும் இல்லை. கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெரிய சான்ஸ் இருக்கு. கண்டிப்பா வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு நல்ல குவாலிட்டியான பேர்ட்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா நான் தரேன். அதே மாதிரி இந்த கீழே இருக்க கேஜ்ல சிக் இருக்கு, அதனால கோணி போட்டு மூடி வச்சிருக்கேன். இதெல்லாம் போன சீசன்ல வந்த சிக்கு, அதாவது போன கிளச்சில் வந்த சிக்கு டேம் பண்ணி வச்சிருக்கு. ஈவினிங் டைம்ல நம்ம கொஞ்சம் சீட்ஸ்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இல்லாம போயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா பேர்டு வந்து 6 o'clock 6:30 7 o'clock சாப்பிடாது. கொஞ்சம் ஒரு 4:30 5 சாப்பிட்றோம். நான் சொன்ன மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் ஒயர்லாம் கொஞ்சம் சேஃபா பாத்துக்கணும் பேர்ட் கேஜி கிட்ட. இதுல ஒரு பேர்டு வந்து அந்த ஒயரை கடிச்சதுனால பிரேக்கர் வீட்டுல ட்ரிப் ஆயிடுச்சு. அப்புறம் அதை கண்டுபிடிச்சி சரி பண்ணியாச்சு.
அப்புறம் மரத்தூள்லாம் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கி வச்சிருங்க. லாக்டவுன் போட்டாங்கன்னா இதெல்லாம் கிடைக்காது. அதனால கொஞ்சம் அட்வான்ஸா எதெல்லாம் தேவையோ இம்பார்ட்டன்ட் நீங்க ஃபீல் பண்றீங்களோ எல்லாமே வாங்கி வச்சிருங்க. இந்த கேஜில வந்து நான் ஒரு 4-5 பேர்டு போட்டு வச்சிருக்கேன். மோஸ்ட்லி இதுல எல்லாமே ஃபீமேல் தான் இருக்கும், ஒரே ஒரு மேல் மட்டும் இருக்கும். இதுல பேரா இருக்கு. ப்ரீடிங்க்கு இன்னும் 2 months இருக்கு. இப்போதுலேருந்தே கொஞ்சம் நல்ல வெஜிடபிள்ஸ் சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுத்து ரெடி பண்ணணும். ப்ரீடிங்க்கு கால்சியம்லாம் நல்லா கொடுக்கணும். கால்சியம் சரியாக கொடுக்கலன்னா முட்டை வந்து அப்படியே தோலா அது வந்து லே பண்ணிடும். எக் பைண்டிங் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பேர்ட்லாம் அப்படியே டல்லாக இருக்கு. இந்த வீடியோ நம்ம எடுத்த டேட் பார்த்தீங்கன்னா 2nd of January 2022 அன்னைக்கு எடுத்திருக்கோம். ஈவினிங் 5:30 to 5:50 இந்த ரேஞ்சில் இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணோம். அதே மாதிரி கொஞ்சம் பேர்டை நம்ம கேஜஸ்லாம் கொஞ்சம் கிளீனாக வச்சிருக்கிறது இந்த மாதிரி டைம்ல ரொம்ப நல்லது. இல்லைன்னா நிறைய டிசீஸ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் பேரண்ட்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு சரியா ஃபீட் பண்ணாமல் விட்ட சிக்குங்க. நம்ம ஃபீட் பண்ணி இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாம் டேம் ஆயிடுச்சு. 2 பேர் நல்லா டேமாக இருக்கு, ஒன்று கொஞ்சம் கையில் வராது. பட் ஆனால் நம்ம ஃபீட்லாம் கொடுத்தா சாப்பிடும். கீழே இருக்க அந்த ஒயிட் ஃபேஸ் பைடு லொட்டினோ அதெல்லாம் நல்லா கையில் வரும். காக்டைல்ஸ்ன்னு கொஞ்சம் ஃபெதர்ஸ் அந்த டஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால கொஞ்சம் நீங்கள் வீட்டிலலாம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வச்சுருக்கணும். மாஸ்க் போட்டிருக்கணும். நீங்கள் ஒரு 5 pairs 2 pairs அதிகமாக வச்சுருக்கீங்க, இல்லை இண்டோரில் வச்சுருக்கீங்கன்னா மாஸ்க் போட்டுட்டு நம்ம கேஜ் கிட்ட போகிறது ரொம்ப நல்லது. பேர்ட் கிட்ட நம்ம எவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணுறோமோ அவ்வளோ அது வந்து நம்ம கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ப்ரீட் ஆகுது, அதில் ஒரு 4-5 சிக்கு பொரியுதுன்னா ஒரு சிக்கு 2 சிக்கு வந்து பேரண்ட் கண்டிப்பாக ஃபீட் பண்ண விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மீதி இருக்க சிக்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கு. இந்த சிக் மட்டும் சின்னதாக இருக்கு, சரியா ஃபீட் பண்ணல பேரண்ட். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், எடுத்து லைட்டாக ஃபீட் பண்ணி உள்ள போட்டுருணும். பேரண்ட் என்னைக்கு பக்காவும் ஃபீட் பண்ணதோ அது வரைக்கும் நம்ம அப்பப்போ ஃபீட் பண்ணிட்டு உள்ள போட்டுருணும். ஃபீட் பண்ணிட்டு நம்ம வெளியே வச்சோம்னா அதுக்கேற்ற டெம்பரேச்சர்லாம் இருக்கணும். இப்போ நம்ம அதை ஃபீட் பண்ணிட்டு உள்ள போட்டோம்னா மற்ற சிக்கு கூடயே இருக்கிறதுனால அந்த டெம்பரேச்சர்லாம் இஷ்யூ எதுவும் இருக்காது. அந்த பாடி டெம்பரேச்சர்லேயே அது மெயின்டைன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சிக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம் நம்ம ஃபீட் பண்ண. அதே மாதிரி ஒரு சிக்கை ஃபர்ஸ்ட் டைம் ஃபீட் பண்ண எடுக்கிறீங்கன்னா எடுத்தோன்னா ஃபுல்லாக ஃபீட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் ஃபீட் பண்ணி நம்ம செக் பண்ணணும் எப்படி அந்த கிராப் மூவ்மெண்ட் இருக்கு, டைஜஸ்ட் ஆகுதா என்னன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா பேரண்ட் வந்து அப்படியே சாலிடாக வேற டிஃப்ரெண்டான ஒரு ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்மில் எடுத்துட்டு போய் ஃபீட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தான் ஃபீட் பண்ணோம், அதுக்கப்புறம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அடுத்த பேட்ச் வந்து அந்த சிக்ஸ் இருக்கு. இதில் காக்டெயில் சிக்ஸ் ஒரு 7-8 சிக்ஸ் இதில் இருக்கு. கிளைமேட் ரொம்ப இதுவாக இருக்கிறதுனால இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு கோணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். இன்னொரு 10 to 20 minutes இதெல்லாம் ஃபீட் பண்ணுவேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கோவிட் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது, கொஞ்சம் எல்லாம் சேஃபாக இருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.